வணக்கம். வாழ்க வளமுடன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்போ நம்ம ஒரு கஷாயம் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இதுக்கு தேவையான பொருள் ஜாதிக்காய், மாசிக்காய், கடுக்காய், அதிமதுரம், சித்திரத்தை, சுக்கு, கண்டந்திப்பிலி, சதக்குப்பை, ஓமம். இந்த பொருள் தான். இந்த பொருளை நல்லா அரைச்சி எடுத்தாக்கா இது மாதிரி பவுடராக வரும். இந்த பவுடரை எப்படி காய்ச்சறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் வாங்க. இப்போ ஒரு சட்டியில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். அந்த தண்ணியில் 1 டேபிள் ஸ்பூன் அந்த இடித்த பொடியை போடுறேன். நான் போட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்கணும். அது நல்லா கொதிச்சதும் இப்போ பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. அதில் நம்ம வெல்லம் போட போகிறோம். ஒரு 2 டீஸ்பூன். நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ வெல்லம் போட்டால் போதும். போட்டுட்டு நல்லா கிளறிடணும். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா அதை எடுத்து வடிகட்டணும். இந்த மருந்து தான் 1 மாசத்துக்கு ஒருக்க கூட குடிக்கலாம். சளி, இருமல், ஜுரம் வந்தவங்க இதை 2 வேளை, காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை குடிச்சாங்கன்னா சீக்கிரமா குணமாகும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வருமுன் காப்போம். வாழ்க வளமுடன். வணக்கம்.